weight up. I've been working hard every day, living dreams for a pay stub. Yeah, straight up. 5 years later, like I said, I would make it on my way up. It's all up, coming from the nation, made a foundation, true stuff. Yeah, too tough. We ain't giving up on our dreams, everything is ahead of us. Stay true to your path, it's not where you start. ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்கள் டிஎன் விளாகர். நாம் இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குற்றாலத்துக்கு தான் போகிறோம். நல்லா குளிச்சுட்டு அங்கே உள்ள இடத்தெல்லாம் நல்லா பார்த்துட்டு. ஆனால் என்ன மழை தான் வந்துக்கிட்டே இருக்குது, தூரல் விழுந்துக்கிட்டே இருக்குது. தூரல் விழுந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் என்ஜாய் பண்ணுற மாதிரி நிறையாவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. 6 feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certain... ஏனே அங்க பாருங்கண்ணே, ராட்னோட வேற லெவல்ல இருக்குண்ணே. அங்க பாருங்கண்ணே, மேல பாருங்கண்ணே. ஆமா, போமா பார்க் துட்டு கொடுக்கணுமா? வேண்டாம், துட்டுலாம் கொடுக்க வேண்டாம். அதில் விளையாடுறதுக்கு ஆமா துட்டு கொடுக்கணும். போமாடா, முதல்ல அருவியை போய் பார்த்துட்டு குளிச்சுட்டு வருவேன் தங்கம், கவலைப்படாதீங்க. நான் தான் அது. ஐயையோ, வேற லெவல்ல காத்துல அடிக்கி போய் குளிக்கணும்னே. கண்டிப்பா குரூப் சேட்டு கூட்டம் நிறையவே தான் இருக்குண்ணே, அதிகமாக தான். காய்ஸ், இதுதான் வந்து நம்ம பார்க்கிங் ஏரியா. இதை நம்ம பைக்கை விடலாம், காரு எது எடுத்து வந்தாலும் விடலாம். வா, இந்த சைடு கீழோடி போகணும், கீழ் சைடு இப்படி கீழே இறங்கி அந்த வழியா போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்க்கிங்க்கே நல்ல ஒரு இது கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ நேராக போய் அருவியை காட்டுறோம். பாய். மலை அருவி தெரிய வேணாமா? ஷார்ட்ஸுக்கா? இது நல்லா தண்ணி வருதுல, தண்ணி சூப்பரா வருது. முன்னாடி போய் எடுத்தோமோ வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா எடுக்கும். ஃபுல்லா மழை தான் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்றது எனக்கு கொஞ்சம் இதா இருக்கு. சரி, ஓகே, ஆஃப். இந்த குற்றால அருவியை பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. நாங்கள் அப்படியே இந்த வியூவை பார்த்து அப்படியே கொஞ்ச நேரம் ரசித்தோம். எப்போவுமே ரசிக்கிறது தான், ஆனால் ஒவ்வொரு டைமும் நியூவாக புது புதுசாக ரசிக்கிற மாதிரி ரசிப்போம். அந்த அளவுக்கு இருக்கு, வேற லெவலில் இருக்கு. அருவியை பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. நீங்களே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவல்ல இருக்கு. குளிக்க வரணும்னா வாங்க. ஓகேவா? இந்த மாதிரி சொல்லியா இருக்குதானே. காய்ஸ், அங்கே ஒரு குரங்க பாருங்க, அவர் சாப்பாடு கொடுத்து தண்ணி வேற கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு நல்ல மனுஷனா இருக்காரு. பரவாயில்ல. குற்றாலத்தில் இந்த மாதிரி ஒரு பார்க் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனால் வெறித்தனமாக இருக்கும். வெறித்தனமாக இருக்கும் பார்க்கு. இந்த அதில் கப்பலில் ஆடுறது, அப்புறம் குழந்தைங்க குதிக்கிறது, அந்த மாதிரி நிறையா இருக்குது. அது என்னது, இது தானே? இல்லை, வா அப்படி போ. அப்படி இங்கே பாருங்க, இந்த மாதிரி ரயில்லாம் இருக்குது. இது அப்படியே சுற்றி வரும், குழந்தைங்க உட்காந்து அப்படியே ஜாலியாக சுற்றி வரலாம். வாயை பாருங்க எப்படி இருக்குன்னு. வா, இந்த மாதிரி இடம் உட்கார்றதுக்கு, லவ்வர்ஸ் அந்த மாதிரி உட்காந்துட்டு போறது. டாமி ஒன்று இருக்கு, அந்த டாமி எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க, எவ்வளோ பெருசா இருக்கு. இதுக்குள்ள என்னது மீன் கிடக்குமோ? கிடக்கா? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு பெரிய மீன் பாருங்க. சாவி உள்ள விழுந்துருமோ? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீனை பாருங்க, எவ்வளவு பெரிய மீன்.
ம். 2 தான் கிடக்கும். 2 தான் இருக்கோ? இது வந்து சின்ன பிள்ளைங்க ஊஞ்சல் ஆடுறதுக்கு ஊஞ்சல் இந்த மாதிரி இருக்கு. முதல்ல கிடந்துச்சு. இதுல பாம்பு இருந்துச்சு. பாம்பு இருந்துச்சுண்ணே. ஏன் அந்த புறா காலை பத்தியலா? என்னாச்சு? எவ்வளோ பெருசா இருக்கு. இது ரெட்டையெல்லாம் வச்சு. ஆமா. சரி பறவை. நல்ல பறவையா? ஜாலியாக உட்காந்துருக்காங்க. லவ் பேர்ட்ஸா? இந்த இடத்துல லவ் பேர்ட்ஸு. இதில் எல்லாத்துலேயுமே இது வந்து மாட புறாவா? இது என்ன புறானே தெரியல. லவ் பேர்ட்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. வெறித்தனமாக இருக்கு. செம்மையாக இருக்கு. எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஏலே சூப்பராக இருந்துச்சுல. கத்துனோன்னே எல்லா குறியும் வந்துருச்சு. இது வந்து கிளி அப்படி தானே? பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நெக்ஸ்ட் வந்து மயிலா? கோழி மாதிரி தான் இருக்கு. மேல ஒண்ணு உட்காந்துருக்கு பாத்தியா? கோழி மாதிரி தான் இருக்கு. ஏதோ காட்டு கோழி மாதிரி இருக்குல்ல? ஆமா, இது வந்து காட்டு கோழி. காட்டு கோழியை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வா. இது வந்து நம்ம நாட்டுக்கோழி. இதுதான் காட்டுக்கோழியா? இது நம்ம பாக்குறதுக்கு. இதுவும் கோழி தான். இது வந்து பிளாக் கறி கூட இதுல பிளாக் கலர்ல தான் இருக்கும் இந்த கோழிக்கு. அப்புறம் இது ஒயிட் கலர் கோழி. இது வந்து ஒவ்வொரு நாட்டுல உள்ள கோழி அப்படி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்விம்மிங் சைடு ஒரு பார்க் இருக்கு. அது வந்து அந்த சைடு வந்து ஃப்ரீ, இந்த சைடு காசு கிடையாது. இதுக்கு மட்டும்தான் காசு. வேற லெவலில் அப்படி மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். குப்பை தொட்டியை பார்த்தா க்யூட்டாக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த பார்க்கை சுற்றி பார்த்தாச்சு. அப்புறம் குற்றாலம் காமிச்சாச்சு. சிற்றருவி, இதுதான் வந்து சிற்றருவி. உட்காந்துருக்காரு நம்ம தலைவர். ஹாய் ஹாய் சொல்லு. அங்கே ஒத்த கம்பியில் எப்படி உட்காந்துருக்குவாரு. ஐயோ மைக் இங்கே இருக்கு தம்பி. இங்கேருந்து பார்க்க தெரியுமா? இங்கேருந்து பார்த்தா சிற்றருவி தெரியும்னு நினைக்கேன். பார்ப்போம், தெரியுதான்னு பார்ப்போம். லைட்டாக தெரிஞ்சிச்சுல. குற்றாலத்தில் உள்ள மெயின் ஃபால்ஸில் உள்ள தண்ணி தான் இப்படி சிற்றருவியாக வருது. அந்த கீழே ஒரு வழிப்பாதை. வழிப்பாதை இன்னும் இருக்கு ஒரு அருவி. இந்த தெரியுதா? தெரியுது, ஆனால் உள்ளுக்கு போகணும். உள்ளே போகணும். கொஞ்சம் தூரம் போயிட்டு செம்மையாக இருக்கு. இதுதான் சிற்றருவி பிளேஸ். இங்கேருந்து ஒரு ஃபோட்டோ எடுக்குமா? இங்கேருந்து மேலே இருந்து கீழே எடுக்குமா? கீழே இருந்து மேலே எடுக்குமா? மேலே இருந்து கீழே எடுக்கும். என்ன குடிச்சிருக்கா உங்களுக்கு? ஏன்னா குளிக்கணும், குளிருங்கண்ணே. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ அது என்ன புலியருவி இல்லை ஐந்தருவி. இப்போ நாங்கள் வந்து சிற்றருவி போயிட்டு வந்தோம். அதுக்கடுத்து இப்போ ஐந்தருவி போக போகிறோம். ஐந்தருவி போயிட்டு அங்கேயும் அங்கே தான் நாங்கள் குளிக்கலான் இருக்கோம். குற்றாலத்துலேயும் அந்த அளவுக்கு கொஞ்சம் விருப்பம் நல்லா தான் இருந்துச்சு. நாங்கள் கூடுதல் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனால ரொம்ப கூட்டம். அதனால நாங்கள் இப்போ ஐந்தருவியில தான் போய் குளிக்கலான் இருக்கோம். ஏன்னா ஐந்தருவி பற்றி நமக்கு நல்லாவே தெரியும், தண்ணி இருக்கும். அதனால இப்போ அங்கே தான் போய் குளிக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போயிட்டு அங்கே போய் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். பாய். இது எடுத்துருந்தா மறக்காம இப்போ வருமாறு. தண்ணியே இல்லை இந்த இடத்துல. போட்டிங் இருக்கோம்னே. நானும் போயிருக்கேன். செம்மையா இருக்கும் தெரியுமா? கால்ட்டு இதுல தான் கால்ட்டு மீச்சு போனோம். கண்ணுப்புலிமெட்ல கால்ட்டு கிடையாது, அது மோட்டர். இல்ல கண்ணுப்புலிமெட்ல உண்டு. இதுலயும் அண்ணா இருக்கு. இப்போ முடிஞ்சா போகலாமா? முடியாதோ? முடியாது, தண்ணியே இல்லை.
இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஐந்தருவிக்கு வந்திருக்கோம். ஐந்தருவியில் வந்துட்டு அப்படியே நம்ம குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவானே, அவ்வளோதானே, போதுங்களா? அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஐந்தருவி தெரியும். செம்மையாக இருக்கலாம், வேற லெவலில் இருக்கு. மழை வேற பெய்யுதுல, ஐயோ நனைய போகிறோம். ஐந்தருவி வேற லெவலில் இருக்கு. கூட்டமும் அந்த மாதிரி இருக்கு. இப்போ நம்ம பேசிக்குவோம். கூட்டமும் அந்த மாதிரி இருக்கு, வேற லெவலில் கூட்டம் எல்லாமே. ஐந்தருவி குற்றாலம் சிற்றருவி இதை விட அந்த ஐந்தருவி தான் வேற லெவலில் இருக்கு. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே க்ரௌடு. மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு, அதனால தான் நான் மழை கோட்டெல்லாம் எடுத்துட்டு வந்தேன். தம்பி ப்ரோ எடுத்துட்டு வரல. செம்மையா இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ஐந்தருவி ஃபால்ஸு. வேற லெவலில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு இப்போ ஐந்தருவியில். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ மழை. மழை நின்னதுக்கு அப்புறம் இல்லை, மழையோடு போய் குளிச்சாதான் நல்லா இருக்கும். அதனால நாங்கள் குளிச்சுட்டு வந்து உங்களுக்கு லாக் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.